ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு தமிழ் மார்க் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிம்பாப்வேல நடந்துகிட்டு இருக்க காஃப் சிரப் அடிக்ஷன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக ஒரு பர்சன் யாரோ ஒருத்தருக்கு போதைன்னு ஒன்று தேவைப்பட்டால் அதிகபட்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அதுக்கும் மேலே போதை வேணும்னு தோணுச்சா இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அதில் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். ஸோ இது எதுவுமே இல்லாமல் ஒரு காஃப் சிரப், ஒரு இருமல் டானிக்கை ட்ரக்காக யூஸ் பண்ணி அதுக்கு அடிக்ட் ஆகி நிறைய பேர் பைத்தியம் ஆகிட்டு இருக்காங்க. ஜிம்பாப்வேல சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்க ஒரு நாடு, ரொம்பவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு நாடு. இங்கே கிட்டத்தட்ட 16 லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறாங்க. மோர் தென் 1,50,00,000 பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 1,50,00,000 பேரில் 76% முக்கால்வாசி பேருக்கு மேலே வெறும் யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான். ஸோ இவ்வளோ பேர் இருந்தால் கூட அங்கே வேலை வாய்ப்புன்றது ரொம்ப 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 கம்மி. ஏன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடு, அதனால். ஸோ இதுவும் ஒரு காரணம், அந்த அடிக்ஷனுக்கு இதுவும் ஒரு காரணம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஜிம்பாப்வேல 1 மில்லியன் நோட்டெல்லாம் பிரிண்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப அந்த பஞ்சத்தின் காரணமாக 1 மில்லியன், நம்ம ஊரில் 10 ரூபி 20 ரூபி நோட் மாதிரி 1 மில்லியன் 10 லட்சம் நோட்டு ஒரே நோட்டில் பிரிண்ட் பண்ணி இஷ்யூ பண்ணிட்டுலாம் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஜிம்பாப்வேல 1 மில்லியனா நம்ம ஊருக்கு ஒரு 2,06,200 சம்திங், 2,06,500 அதுக்குள்ளே வரும். ஸோ என்ன தான் இந்த 2,06,500 நீங்கள் ஒரே நோட்டில் கையில் வச்சுருந்தாலும் அது எவ்வளோ சீக்கிரம் காலியாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காலியாகிடுமா? ஏன்னு கேட்டால் அங்கே இருக்க ஜிம்பாப்வேல லிவிங் காஸ்ட் ரொம்பவே கூட. அங்கே இருக்க அந்த நெசசரி ப்ராடக்ட்னு இருக்கும்ல, நம்ம டெய்லி பால் வேணும், இல்லை சாப்பாடுக்கு ஏதோ ஒன்று வாங்கணும், அந்த நெசசரி ப்ராடக்ட்டோட காஸ்ட் ரொம்ப ரொம்ப கூட. ஸோ என்ன தான் நீங்கள் அந்த 1 மில்லியன் நோட்டை கையில் வச்சுருந்தா கூட ரொம்பவே சீக்கிரம் வித்தின் ஒரு 1 வீக்குள்ளே கூட காலியாகிடும்னு சொல்கிறாங்க. ப்ரான் கிளியர், இதுதான் அந்த அடிக்ஷனுக்கு யூஸ் பண்ணிருக்க ஒரு இருமல் டானிக்கோட பேர், ப்ரான் கிளியர். இது பேசிக்காக இது ஒரு மெடிசன். இது சளி, இருமல், அலர்ஜி, சம்டைம் இதை இன்சோமேனியாக்கு கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒரு பேசிக்கான இது ஒரு மெடிசன். ஸோ எல்லா மெடிசன்லேயும் இது ஆல்கஹால் கண்டென்ட் ஓரளவு இருக்கும். அதே மாதிரியே இந்த மெடிசன்லேயே இருக்குது. இது அந்த டாக்டர் அட்வைஸ் பண்ணுவாங்களே அந்த லெவல் யூஸ் பண்ணால் அது ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ அதை தாண்டி யூஸ் பண்ணுமே தான் இதுலேருந்து ஒரு போதை கிடைக்கிது. அந்த போதை அடிக்ஷனாக மாறுது. அதுவும் இல்லாமல் இந்த ப்ரான் கிளியர் இதை வாங்குறதுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் அப்படின்ற ஒன்று தேவை கிடையாது. இதுவும் ஒரு அடிஷ்னல் ரீசன். ஸோ நார்மலாக இப்போது நம்ம ஸ்லீப்பிங் பில்ஸ்லாம் வாங்கணுன்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இதுக்கு நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம் இந்த ப்ரான் கிளியரை. இந்த ப்ரான் கிளியர் ஒரு 100 ml பாட்டில் $5 சேல் பண்ணியிருக்காங்க ஜிம்பாப்வேல. ஸோ சில பேர் இதில் ரொம்ப அடிக்ட் ஆகி இருக்க சில பேர் ஒரு நாளைக்கு 4 பாட்டில் வரையும் வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிக்ஷன்லேருந்து வெளில வர முடியாமல் 4 பாட்டில், கிட்டத்தட்ட 4 பாட்டில் வரையெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, ஏதோ ஒன்று குடிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. ஏன்டா இதை குடிக்கணும், உங்கள் ஊரில் வேறு எதுவுமே இல்லையா, ஜிம்பாப்வேல லிக்கர் கிடையாதா அப்படின்னு கேட்டால் லிக்கர்லாம் இருக்குது. பட் அந்த லிக்கரில் கிடைக்கிற ஒரு போதை, அந்த ஒரு ஹையை விட இந்த டானிக்கில் கிடைக்கிற ஒரு போதை ஹை ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கான். ஸோ அதனால் இதை வாங்கி குடிச்சிட்ருக்காங்க. இன்னும் சில பேர் இந்த டானிக் குடித்ததுக்கப்புறம் நானாகவே இல்லை, என்னை மறந்து இருக்கேன், என்னோடய பிரச்சனை, என்னோடய வேலை இல்லாத பிரச்சனை, அங்கே இருக்க நிறைய பிரச்சனை, லோக்கல் பிரச்சனை, இது எல்லாத்தையும் மறந்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு NGOலேருந்து போய் கேட்டிருக்காங்க, அவங்கக்கிட்ட இந்த ரீசன்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் அந்த டானிக் குடித்ததுக்கப்புறம் அப்படியே சாப்பிடுவாங்க, அப்படியே செவுத்தை பார்த்துட்டே உட்காந்துருக்காங்களாம். அந்த மாதிரி ஸ்டேஜ் கூட நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த அடிக்ஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போனது ஜிம்பாப்வே கவர்மெண்ட்டோட ஒரு ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க. என்ன தான் நடந்தாலும் இப்போது 76% வெறும் யங்ஸ்டர் மட்டும்தான் இருக்காங்க இங்கே. ஸோ எல்லாருமே இதுக்கு அடிக்ட் ஆகிட்டே போயிட்டுருக்காங்க. இதை அந்த கவர்மெண்ட் கண்ட்ரோலே பண்ணல. அதனால தான் அப்படி சொல்கிறாங்க, அந்த கவர்மெண்ட்டோட ஃபெயிலியர். அதுவும் இல்லாமல் அந்த கவர்மெண்ட்டு அந்த அடிக்ஷனுக்கு ஒரு ரீசன் கூட. ஏன்னா அந்த நாட்டில் அவங்களுக்குலாம் வேலை ஏற்படுத்தி கொடுக்காம போனது அந்த கவர்மெண்ட்டால் தான். அதுவும் இல்லாமல் அங்கே இருக்க லோக்கல் பிரச்சனை, அவங்க இருக்க பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ண முடியாமல் போனதும் கவர்மெண்ட்டால். ஸோ அதனால தான் அந்த கவர்மெண்ட்டோட ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இது ஜிம்பாப்வேல மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்களா, வேறு எங்கேயுமே யூஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்டால் யூஸ் பண்ணுறாங்க. USA கூட யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பட் அங்கே இருக்கவங்கலாம் அதை குடிச்சிட்டு ஜாலியாக ஏதோ பண்ணுறாங்க, ஜாலிக்காக யூஸ் பண்ணுறாங்க. பட் இங்கே ஜிம்பாப்வேல இருக்கவங்கள்ட்ட அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் போய் கேட்டால் என்னோடய பிரச்சனையை மறக்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும், என்னோடய வேலை பிரச்சனை எல்லாத்தையும் மறந்து நிம்மதியாக இருக்கணுன்ற ரீசன் தான் அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேக்ஸிமம் கூட அந்த கவர்மெண்ட்டே ஒரு ரீசன் தான். சரிடா, வேறு எங்கேயுமே இந்த பிரச்சனைலாம் இல்லையா, டேரெக்டாக இது ஜிம்பாப்வேல தான் ஸ்டார்ட் ஆகிருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இது நைஜீரியாவில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நைஜீரியாவில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நைஜீரியாவில் தான் அவங்க இந்த டானிக்கு அடிக்ட் ஆகி அங்கே நிறைய ப்ரொட்டஸ்ட் பண்ணி அதை பேன் பண்ண சொல்லி அவ்வளோ ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அது கொஞ்சமாக உள்ளே வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்க மேஜர் சிட்டிஸ்லாம் வந்து இப்போது ஜிம்பாப்வே வரையும் வந்து
பரவி உள்ளே வந்து இவங்களும் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, இப்படியே தான் போயிட்டுருக்கோம். என்ன தான் ஆச்சு அப்படின்னு கேட்டால், இதை பேன் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பேன் பண்ணிட்டாங்க. என்ன தான் பேன் பண்ணி இருந்தாலும் கூட இப்போது ஜிம்பாப்வேயில் இருக்க ஏதோ ஒரு தெருவோட முக்கில் போய் நின்று இதை கேட்டால் கூட இது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே எல்லோரும் அடிக்ட் ஆகிட்டாங்க ஒரு விஷயத்துக்கு. ஸோ டக்குன்னு கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவங்க பேன் பண்ணோடனே அவங்களால கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால நிறைய பேர் இதை ஸ்மக்லிங் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு வந்து அங்கே அடிக்ட் ஆகிருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காசு கூடயே வச்சு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வர அதை தடுக்க இந்த பேன் பண்ணதை தாண்டி இன்னும் அந்த ஸ்மக்லிங்கை தடுக்க இந்த வரையும் எந்த ஆக்ஷனுமே அந்த கவர்மெண்ட் எடுக்கல. நிறைய NGO கூட இதை தடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.